descale பவுடர் வந்து நம்ம வாஷிங் மிஷினுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு பவுடர். இந்த பவுடர் எதுக்கு அப்படின்னா உங்கள் வாஷிங் மிஷின் ட்ரம்மோட க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். வாஷிங் மிஷின் நம்ம அடிக்கடி ரொம்ப தினமும் நம்ம யூஸ் பண்ணுற ஒரு பொருள். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரம்மில் வந்து சில அழுக்குகள் சில டர்ட்ஸ் வந்து என்ன ஆகிடும்னா அப்படியே படிஞ்சு போயிடும். ரொம்ப நாள் நம்ம அதை அப்படியே விட்டுட்டு இருக்கும்போது என்ன ஆகிடும்னா ட்ரம் வந்து ஸ்பாயில் ஆகிடும். அந்த மாதிரி ஸ்பாயில் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் 3 months ஒன்ஸு இந்த பவுடரில் ஒரு ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது 3 பாக்கெட்ஸ் ஒன்றா போட்டு ட்ரம் க்ளீன் ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணிடணும். அதுக்கப்புறமா 3 months ஒன்ஸு 2 பாக்கெட்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வாஷிங் மிஷின் ட்ரம்மில் எந்த விதமான ஸ்பாயிலேஜும் ஆகாது. உங்கள் வாஷிங் மிஷினும் லைஃப் வரும். நல்லா சீக்கிரமாக வாஷிங் மிஷினில் வந்து ட்ரம் போயிடுறது அல்லது ஸ்பேர் போயிடுறதுக்கெலாம் இதுவும் ஒரு பெரிய ரீசனாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரம் க்ளீன் பவுடர் வாங்குங்க, யூஸ் பண்ணுங்கள். என்கிட்ட வந்து எல்லா கம்பெனியோடைய ட்ரம் க்ளீன் பவுடரும் இருக்குது. அதாவது descale பவுடர் இருக்குது. எல்லா பிராண்டுடைய descale பவுடர் நான் வச்சுருக்கேன். வேணுன்றவங்க இன்பாக்ஸில் சொல்லுங்கள்.